வணக்கம். இன்னைக்கு என்ன வெஹிக்கிள் பார்க்க போறோம்னா Mahindra Scorpio mHawk இன்ஜினுங்க. இது வந்து VLX ஆப்ஷனல் வேரியண்ட், டாப் வேரியண்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா TN70 ஒசூர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆல் 9 ஃபேன்சி நம்பரு. ஸோ இந்த வண்டி பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இது 2011 லாஸ்ட் 12 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. mHawk இன்ஜின் வருவது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டாப் அண்ட் மாடல் தான் உங்களுக்கு இந்த சைட் கிளாடிங்ஸ் இதெல்லாம் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு VLX ஃபுல்லி லோடடில் தான் இந்த மாதிரி ஆட்டோ கிராஃபிக்ஸ் இதுவும் உங்களுக்கு வரும். இந்த செக்டு ஸ்டிக்கர்ஸ். இதோட இன்சைட் கேபின் பார்க்கலாம். ஸோ இன்சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் ஆர்ட் லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்ச்சு, கட் மேட்ச்சு எல்லாமே அடிஷ்னல் ஒர்க் நிறையா பண்ணியிருக்காங்க அதில். ஸோ இன்டீரியர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. இதோட ரியர் சீட்டோட கம்ஃபர்ட் பார்க்கலாம். ஸோ ரியர் சீட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லெக் ரூம் இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் புஷ் பண்ணியிருக்கு சீட்டு. ஸோ உங்களுக்கு இவ்வளோ லெக் ரூம் இருக்குது. பின்னாடி வந்து ரொம்பவே 4 பேர் ரொம்ப தாராளமாக உட்காரலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா லாங் ஜர்னிக்கு வண்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரியர் பேசஞ்சர்ஸ்க்கு உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஓரளவுக்கு நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு 12 volt பவர் சப்ளை இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்சைடு வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு, சீட் கவர்ஸு, அப்போல்ஸு, டோர் பேட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. ஸோ இதோட ரியர் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன்னால உங்களுக்கு ரியர் வைப்பர்ஸ் வருது. அதுக்கப்புறம் வாஷர்ஸ் இருக்குது. ரியர் டீஃபாகர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாகவே வந்துடும் வண்டியில் உங்களுக்கு. இதோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தளவுக்கு வருங்க. 4 பேர் ட்ராவல் பண்ணும்போது இதை மடக்கிக்கலாம். சீட்டு வந்து மடக்கிக்கலாம். ஃபோல்டபுள் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பின்னாடி 2 பேர் உட்காரலாம். ஸோ இது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குங்க. பின்னாடி லாங் ஜர்னிக்கெலாம் 2 பேர் பின்னாடி தாராளமாக உட்காந்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மேட்ஸ் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ரீஒர்க் பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்ஸு அதெல்லாம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. சீட் கவர்ஸும் நல்லாவே இருக்குங்க. ஆட் லெதர் இது புதுசாக போட்டிருக்காங்க சீட் கவர்ஸ்லாம். இதோட பாடி லைன் பார்க்கலாம். ஸோ பாடி லைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது வண்டியில். ஸோ இதெல்லாம் வாட்டர் லைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவாக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இது ஃபுல் ஆப்ஷன்னால உங்களுக்கு வாய்ஸ் கமாண்ட் எல்லாமே வந்துடுங்க. இதில் ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல்ஸு, க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. இதில் பைனியர் சிஸ்டம் வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க கம்பெனி பிளேயர்லேருந்து. ஸோ ஏசி மேனுவல் ஏசி தான். அப்போது வந்து ஆம்ரெஸ்ட் இருக்குது. 2 சீட்டுக்குமே உங்களுக்கு பேசஞ்சர் சீட்டுக்கும் இருக்குது, டிரைவர் சீட்டுக்கும் இருக்குது. உங்களுக்கு பவர் விண்டோஸ் கண்ட்ரோல் வந்து இங்கே வரும். இதில் அது போக வந்து உங்களுக்கு டியூல் ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்கில் ஒன்று, பேசஞ்சர் சைடில் ஒன்று இருக்குது. ஸோ ஏசி ஓகே. இது ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதோட இன்ஜின் சைட் பார்க்கலாம். ஸோ இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mHawk இன்ஜின் இது. ஸோ நல்ல ஒரு பவர் இருக்கும் இந்த இன்ஜினில். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லைங்க. 2 கார்னர்ஸுமே ரொம்பவே நல்லாயிருக்கு. எந்த ஒரு ரெஸ்டிங்கு, ஆயில் கசிவு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ரொம்பவே சுத்தமாக இருக்குது. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 10 years ஓல்டு கார் இது. இன்ஜின் சைடும் ரொம்பவே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சேஸ் பிளேட் வந்து இங்கே வரும். இது வெஹிக்கிள் ஐடென்டிஃபிகேஷன், அதாவது வின் நம்பர்னு சொல்லுவாங்க. அது இன்ஜின் நம்பர் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். ஸோ ஃபுல் ஆப்ஷன் ஸ்கார்பியோ VLX. அப்போ உங்களுக்கு அலாய் வீல்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. எல்லாமே உங்களுக்கு வண்டியிலே வந்துடும். ஸோ வண்டி ரொம்பவே நல்லாயிருக்கு. இது இப்போ ஓட்டி பார்க்கலாம். இதோட டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ இதோட டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கலாம். ஸோ ஸ்கார்பியோ mHawk இன்ஜினுங்க. அது 2.2 4 சிலிண்டரு. இதோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 bhp வரும். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான வெஹிக்கிள். ஸோ இன்ஜின் நாய்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ டீசலில் mHawk இன்ஜின் இது. ஸோ இனிஷியல் பவர் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஏசியும் பார்த்தீங்கன்னா போட்டு கொஞ்ச நேரத்துலேயே கூலிங் வந்துருச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள் தாங்க. இது டாப் அண்ட் மாடல். இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் செக் பண்ணலாம். இது உங்களுக்கு 186 mm வரும். ஸோ நல்ல ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ்.
உங்களுக்கு ஸ்கார்பியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரோட் வியூ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் வந்து ரொம்பவே டாலு, நல்லா ஹைட்டாக இருக்கவங்க, நல்லா பாடியாக இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஓட்டுறது. இதேமாரி கியர் ஷிஃப்டிங் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக தாங்க இருக்குது. கீர் கடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ சஸ்பென்ஷன் ஓகே, ரொம்பவே நல்லாயிருக்கு. இன்ஜின் சைடில் ஏதோ ஒரு அன்வான்ட் நாய்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. இப்படி ரொம்ப நல்லாயிருக்கும் ஓட்டுறதுக்கு. ஸோ மெயின் வந்து இதோட இனிஷியல் பவர் தான். பிக்கப் ரொம்பவே நல்லாயிருக்கும் எடுத்தோன்னு வந்து. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா சேஃப்டி வைஸ் உங்களுக்கு டியூல் ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம், ஏபிஎஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா VLX ஆப்ஷனலுங்க. ஸோ உங்களுக்கு டாப் அண்ட் மாடலில் தான் அதெல்லாம் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கமாண்டும் இருக்குது. வண்டி ரொம்பவே நல்லாயிருக்கும் ஓட்டுறதுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது கம்பெனி சர்வீஸ் கிடையாது, வெளி சர்வீஸ் தான். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2011. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 9 இயர்ஸ், 11 கடைசி 12 ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ ஒரு 10 இயர்ஸ் வெஹிக்கிள் தான் பார்த்துட்ருக்கோம். இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தோம், இப்போ அதோட டேர்னிங் ரேடியஸ் பார்த்தோம். ஸோ இதுவும் ஓகே தாங்க. சிட்டி கண்டிஷனுக்கு வண்டி நல்லாவே இருக்குது. ஹைவேஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மைலேஜ் வந்து உங்களுக்கு 13 to 14 டெலிவர் பண்ணுங்க. சிட்டினா ஒரு 12 to 13 எதிர்பார்க்கலாம். ஹைவேஸில் கேரண்டி 13 வந்துடும் உங்களுக்கு. 14 அந்த மாதிரிலாம் வந்து அதுக்கப்புறம் நம்ம ஓட்டுறதை பொறுத்து தான். 100 க்ரூஸ் பண்ணி ஓட்டினோம்னா ஒரு நல்ல மைலேஜ் வரும். ஸோ இதோட டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2011 லாஸ்ட் 12 ரெஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனரு. இதோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. ஸோ டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயரும் ஒரு 60 to 70% நல்லா இருக்குது. ஸோ வண்டி இப்போ கரண்ட் லொக்கேஷன் சேலமில் இருக்குங்க. ஸோ வண்டி பிடிச்சிருந்ததுன்னா கீழே என்ன டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் கொடுக்குறேன். வண்டியோட டீட்டெயில்ஸும் தரேன், கால் பண்ணுங்கள். ஃப்ரீ டெஸ்ட் ட்ரைவ் அவைலபிள் இருக்குது. வந்து ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்து ஃபீல் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் ரேட்டு பேசலாம். மேக்ஸிமம் என்ன நெகோசியேஷன் பண்ண முடியுதோ பண்ணி பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கி தரேன். ஸோ இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். தேங்க்யூ வெரி மச்.